மாதிரி ஒரு ஃபார்ம் நடத்துறதுக்கு lakhs and lakhs of expenses இருக்கு. வருஷம் இதுக்கே வந்து தனியா ஒரு 36-37 லட்சம் ரூபாய் எடுத்து வைக்கணும். இது இந்தியாவோட பிரைட். இந்த மாதிரி ஒரு ஸ்டாலியன் வரணும்னா அந்த மேலே இருக்கிற ஆண்டவன் உங்களை பிளஸ் பண்ணி. இதோட பேரு வந்துட்டு காஜல் அகர்வால்ங்களா? காஜல் அகர்வால் மாதிரி தான் இருக்கு அதோட பியூட்டி. பிளாக் போனோம்னா ராஜ் பிரின்ஸோட பெட்டர் ஹார்ஸ் இன்னைக்கு இந்தியாலேயே இல்ல. என்ன மாதிரி ஃபீட் பேட்டர்ன்லாம் ஃபாலோ பண்றீங்க? இவனுக்கு நாங்க இதுதான் கொடுக்குறோம். அது நார்த்ல வந்து 14 lakhs போச்சது. காலால அடிச்சு உடைச்சிட்டு. இது பவர்ஃபுல் அனிமல். ஃப்ரீயா கூட குதிரையை நான் கொடுக்கறது தயாரா இருக்கு. Hi, Dharni. Bye. Good evening. Good evening. Thank you. Cheers. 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 இது ஒரு சின்ன கெஸ்ட் ஹவுஸ், ஒரு டெம்பரரி கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி இது. நாங்க வந்தாலோ கெஸ்ட் வந்தாலோ தங்குறதுக்கு ஒரு சின்ன இடம். லாஸ்ட் இயர் இதுல இந்த இயர் வந்து ஆமா இப்பதான் இதெல்லாம் ரெடியா இருக்குது. So this year we have got it ready. I would want to show you the stables. போன வாட்டி நீங்க கேட்டிருந்தீங்க ஸ்டேபிள் வரலாம். Those times we were just construction முடிஞ்சு there were some work etc. So அதனால காட்ட முடியல. So today we will show you Stallions ஓட ஸ்டேபிள் செப்பரேட்டா இருக்கு, mare ஓட ஸ்டேபிள் செப்பரேட்டா இருக்கு. அதுல pregnant maresக்கான ஏரியா செப்பரேட், டெலிவரி ரூம் செப்பரேட், foalsக்கு ஒரு செப்பரேட் ஏரியா இருக்கு. இது இல்லாம வர்ற கவரிங்க்கு வர்ற maresக்கு ஒரு டோட்டலி செப்பரேட் செக்ஷன். எல்லாம் தனித்தனி செக்மெண்டா பிரிச்சு நம்ம எல்லாமே பார்க்கலாங்களா? எல்லாமே பார்க்கலாம். சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ வந்து ஸ்ரீஹரி ஃபார்ம்ஸோட இருக்கக்கூடிய ஸ்டேபிள் செட்டப், மேருக்கான ஸ்டேபிள் எப்படி இருக்கு, ஸ்டாலினோட ஸ்டேபிள் எப்படி இருக்கு அண்ட் அது போக நம்ம தனித்தனி செக்மெண்டா வச்சிருக்காங்க. இப்போ நம்ம இருக்கிறது ஸ்ரீஹரி ஃபார்ம்ஸோட கெஸ்ட் ஹவுஸ். கீழே ஒரு ஃப்ளோர் மேல ஒரு ஃப்ளோர் 2 ஃப்ளோர் போட்டிருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம இங்க இருக்கக்கூடிய அத்தனை ஸ்டேபிள் அண்ட் மேர் அண்ட் ஸ்டாலின் ஸ்டேபிளை பத்தி நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஹரிபாயும் ஸ்ரீயகாவும் நமக்காக காட்ட போறாங்க. வாங்க பார்க்கலாம். ஹரிபாய் லாஸ்ட் இயர் நம்ம பார்த்தோம், நீங்க எங்களுக்காக உள்ள வரைக்கும் தான், வாசல் வரைக்கும் தான் காமிச்சிங்க, உள்ள காட்டவே இல்லை. ஆனா நான் அதே ஃபார்ம் டூர் தான் போட்டிருந்தேன். பட் இந்த டைம் நான் ஃபுல்லா பார்க்கணும்னு ஐம் எக்ஸ்பெக்டிங். பார்க்கலாங்களா? கண்டிப்பா பார்க்கலாம். அந்த ஃபார்மை டோட்டலாக டிசைன் பண்ணுறது மேடம் தான். அவங்களோட ஐடியா படி தான் இந்த டிசைன் போட்டிருக்கிறதும். இங்கேயும் ஸ்டாலியன், இது மேர் ஸ்டேபிள்ஸ், இது அந்த பக்கம் ஸ்டாலியன் ஸ்டேபிள்ஸ் வேற இருக்கு. பிளஸ் கவரிங்க்கு வர்ற மேருக்கான வேற ஃபெசிலிட்டி இருக்கு. இந்த மணலுங்கிற கிடக்கிறதுலாம் கன்ஸ்ட்ரக்ஷன் கிடையாது. டேபிளுக்குள்ள வந்து நாங்க அடிக்கடி மணல் சேஞ்ச் பண்ணுவோம். இட் இஸ் பெட்டர் ஃபார் தி ஹார்சஸ் ஆல்சோ. ஏன்னா இந்த ஹார்சஸ் வந்து வந்த இடத்துல வந்து அவங்க சாண்ட் தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. தட் இஸ் வை we are also providing them a facility where they are living in the natural way. So மணல் வந்து மாசத்துல 1-2 தடவை நாங்க ரீப்ளேஸ் பண்ணுவோம். அதுல ட்ரை பண்ணி அப்புறம் திரும்பி ஓட்டுறோம். 2 3 4. அப்ப இதுல வந்து அந்த லாஸ்ட் 2 ஸ்டேபிள்ல you have 2 pairs you can stand. Slightly bigger one. Okay. இதுல வந்து சிங்கிள் மேர்ஸ். அப்ப இதுல என்னன்னா பிரெக்னன்ட் ஆன மேர் இதுலயும் நிக்கும். இதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் வந்து டெலிவரி ரூம். இதுல நம்ம பார்க்கலாம். இந்த இதுல இப்ப பிரெக்னன்ட் ஆன ஒரு மேர் இருக்கு. அந்த மேர் வந்து கூடிய சீக்கிரம் டெலிவரி ரூமுக்கு போறோம். ஓகே. ஓ இந்த மேருங்களா? ஆமா பாருங்க, அது பிரெக்னன்ட்டா இருக்குது. ஆல்மோஸ்ட் ஃபைனல் ஸ்டேஜஸ் ஆஃப் டெலிவரி. அதனால கொஞ்சம் கேருக்காக தனியா வச்சிடுவேன். இது ஒரு பியூட்டிஃபுல் பஞ்சகல்யாண் மேர். பாத்தீங்களா? அழகாவும் இருக்கு. அதோட பெல்லி பேரல் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குது. ஹெவி போன், ஹெவி ஸ்ட்ரக்சர். ரைடிங்க்கு ரொம்ப அழகான மேர் and very lovable. எல்லாமே எங்க பர்சனல் ஃப்ரெண்ட்ஸ். இங்க ஹார்ஸ் ஓனர்ஸ் வந்து அங்கே நிற்பாங்க, எங்கேயும் நிற்பாங்க, குதிரை எங்கேயும் நிற்கும். யாரோ கொண்டு வந்து குதிரையை காட்டிட்டு போவோம். அவங்க குதிரையை தொடர்றதும் இல்லை, தொடர்றதுக்கு பயமும் இருக்கும். இப்போ எங்க ஸ்டேபிள்ல வந்து அது ஸ்டாலியனா இருந்தாலும், மேரா இருந்தாலும், போலா இருந்தாலும் எல்லாமே எங்களோட பர்சனல் ஃப்ரெண்ட்ஸ். அதனாலதான் நீங்களும் இங்கே இருக்கிறீங்க. ஆமா, இது பார்த்துட்டே இருக்கனால. இதுதான் டெலிவரி ரூம். ஸோ டியூ ஆனால் ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடி வந்து ஹார்ஸஸை வந்து இங்கே வைப்பாங்க. அப்புறம் டெலிவரிக்கு அப்புறம் கொஞ்சம் நாள் கூட இங்கே இருப்பான். அதுக்கப்புறம் மதர் அண்ட் கிட் வந்து அனதர் ரூம் இருக்கு. இப்போ இங்கே வந்து டெலிவரி ஆன ஒரு மேர் இருக்கு, அதுக்கு ஃபாலோ இருக்கு. இது நல்ல ஒரு சூப்பரான மேருங்க. சித்தாரா. அதோட இதுதான் டெலிவரி ரூம். பக்கத்துல வந்து மெடிக்கல் ரூம் இருக்கு. என்னென்ன தேவையோ அந்த பக்கம் மெடிக்கல் இருக்கு. ஸோ என்னன்னா எமர்ஜென்சி வந்தா கூட அந்த டைம்ல யூ கேன் டூ இட். அண்ட் கேமரா கூட வச்சிருக்கேன். 24 hours வந்து அலர்ட்டா இருக்கும். அப்கமிங் ஹீரோவா ஹீரோயினா? ஹீரோயின் அது டெலிவரி டைம்ல வந்து நாங்க அந்த இன்டராக்ஷன் வைக்கிறதுனால அந்த சின்ன குழந்தைக்கு வேற அந்த ப்ராப்ளம் கிடையாது. அந்த டச் சொல்லுவாங்க, சென்சிட்டிவிட்டி சொல்லுவாங்கல்ல,
சொல்லுவாங்க அது இல்லன்னா பிரச்சனை தான். ஆமா ஆமா, ஏன்னா அது ஃபர்ஸ்ட்ல இருந்தே நம்ம அலோ பண்ண மாட்டோம். இதுதான் டெலிவரி ரூம். இதுல சிசிடிவி கேமரா, இது நல்லா ஸ்பேஷியஸா கொடுத்திருக்காங்க. ஸ்பேஷியஸா இருக்கும். சிசிடிவி கேமரா எல்லாமே இருக்கு. we can watch what is happening on a day to day basis. and இங்க டெலிவரி முடிஞ்சு இப்ப கிட்டத்தட்ட இதுக்கு ஒரு 15-20 நாள் ஆச்சுது. இன்னும் ஒரு 10 daysல she will go to the other stable. and அங்க இருக்கிற மேர் இப்ப இங்க வந்து நீங்க பாத்தீங்கன்னா பிரெக்னன்ட் ஆனது அது ஃபைனல் ஸ்டேஜஸ்ல நிக்குது. அதுக்கு பின்னாடி இன்னொரு மேர் இருக்குது. அது ஒரு மாசத்துக்குள்ள அது டெலிவரி ஆகும். சோ அது வந்து ரொட்டேஷன் மாதிரி அப்படியே போயிட்டு இருக்கு. சோ அது வந்து ஒரு கிளாக் மாதிரி. அது இதுதான் டெலிவரி ரூம் பர்టిక్యులர்லி. ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து ஃபுல்லா ஸ்பேஸ் கொடுத்திருக்கு. மெடிக்கல் ரூம் பக்கம் இருக்கு, அதனால அது கேமரா இருக்கு, நாங்க தங்குறது இங்க, என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் எல்லாமே யூ கேன் மானிட்டர். எஸ் ஆனா சூப்பரா இருக்குங்க. தாய போல பிள்ளை நூலை போல சேலை. சேம் 2 leg blaze பேக். ஆமாங்க. இங்க ஒரு விண்டோ மாதிரி வச்சிருக்கீங்க. இது என்ன? எல்லா ஸ்டேபிள்லயும் வந்து இந்த மாதிரி ஒரு விண்டோ வச்சிருக்கேன். திடீர்னு வந்து பார்க்கணும் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னா இது ஓபன் பண்ணா இது வெளியில வர்றது பார்க்கிறதுக்கே கொஞ்சம் சூப்பரா இருக்கும். நீங்க பாருங்க வந்தா அப்படியே வெளியில வருவாங்க. சோ எப்ப வேணாலும் வந்து பேசி பார்த்து போலாம். அது ஒரு பியூட்டி தான் இது பார்க்கிறதுக்குல. ஒரு இன்ஸ்டன்ட் கம்யூனிகேஷனுக்காக. ஆமா, இன்ஸ்டன்ட் கம்யூனிகேஷனுக்காக இருக்கு. ஒன்னு யோசிச்சு பண்ணிருக்கீங்க. அப்படியே வந்து ஒன்னு பார்க்கணும்னா பார்த்து அப்படியே முத்துக்குடி போடுவாங்க. friends and family. ஹரிபாய் friends and family. எல்லாமே friends and family. 40 days 45 daysல இங்க ஒரு வாரம் 10 நாள் தான் வருவோம். பட் அவங்களுக்கு நாங்க வந்து ஸ்பெஷலா தெரியும். அது எப்படின்னு தெரியாது. அது என்ன பாண்டிங்னே தெரியாது. இங்க இருக்கிற எல்லா ஹார்சஸ்க்கும் அந்த ஒரு கனெக்ட் இருக்கு நமக்கு. அது ஸ்டாலியன் ஆனாலும் மேர் ஆனாலும் குட்டி ஆனாலும் எல்லாருக்கும் ரொம்ப அஃபெக்ஷன். நல்ல ஒரு கனெக்ஷன்ஸ். அது என்னன்னு தெரியாது. இது எல்லாமே கேரளா ஸ்டைல் தாங்க. லாஸ்ட் இயர் பார்த்த மாதிரி. அங்க இருந்து இங்க வரைக்கும் ஒரு 16 மேர்ஸ் இங்க. அதாவது ரெண்டு சைடு வருது இல்லீங்களா? அது ஒரு செக்மெண்ட், இது ஒரு சைடு, இந்த சைடு. அப்ப நம்ம அந்த சைடு பார்த்துட்டு வரோம். இந்த சைடு பாருங்க. இதோட பேரு வந்துட்டு காஜல் அகர்வால்ங்களா? காஜல் அகர்வால் மாதிரி தான் இருக்கு அதோட பியூட்டி. and அது ப்ரொடியூஸ் பண்ற குட்டியும் அந்த மாதிரி தான் ப்ரொடியூஸ் பண்ணுது. வேற லெவல் ப்ரொடியூஸ் பண்ணுது. இது ப்ரொடியூஸ் பண்ண ஒரு குட்டி நான் காமிக்கிறேன். ஆஸ்கார் கூட ப்ரொடியூஸ் பண்ணது. எக்ஸ்ட்ராஆர்டினரி ஷோ அனிமல். நீங்க பிரீட் ஸ்டாண்டர்ட்னா எதை பாக்குறீங்க ரிவர்? பிரீட் ஸ்டாண்டர்ட்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் இப்போ இங்க இருக்கிற எல்லா மேர்ஸுக்கும் ஒரு பியூட்டி இருக்கு. ஒரு பிஹேவியர்ல ஒரு பேட்டர்ன் இருக்கு. போன உடனே அடிக்கிறது, கடிக்கிறது, இல்ல நம்ம துரத்துறது. ஆனா இதே மாதிரி நான் இப்ப அந்த பேடக்குள்ள விட்டா என்ன பண்ண தெரியுமா? இது ஒரு ஸ்டாலியனுக்கு அதிகமான ஆட்டம் போடுது. இதுவே நம்ம கூட நிக்கும் போது சின்ன குழந்தை ஆட்டம் நிக்குது. அந்த மாதிரி ஒரு ரொம்ப காமா இருக்குது. அதோட பாக்கிறதுக்கே ஒரு பியூட்டியா இருக்குல்ல. அந்த ஃபீலிங் வந்து பாருங்க. அதோட ஃபேஸோட ஸ்ட்ரக்சர், இயர் ப்ரொஃபைல், லெங்த், நீங்க எல்லாமே எடுத்து பாருங்க. அவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு. அது கொஞ்சம் கோவம் வருது இப்போ. ஏன்னா நம்ம எல்லாம் இங்க நிக்கிறோம், நீங்க டிஸ்டர்ப் பண்றீங்க. டிஸ்டர்ப் எல்லாம் கிடையாது. ஒவ்வொரு ஸ்டேபிளுக்கும் நல்லா ஸ்பேஷியஸா இடம் கொடுத்திருக்கோம். for that emergency we kept it here. Actually the covering stables is there. இப்போ நீங்க இங்க பாத்தீங்க, இந்த சைடு அந்த சைடு ரெண்டு சைடும் சேர்த்து அரௌண்ட் 15-16 ஹார்சஸ் இங்க வைக்கலாம். மெயினா இம்பார்ட்டன்ட்னா டெலிவரிக்கான ஒரு ஸ்பேஸ், பிரெக்னன்ட்டான மேர்ஸ்க்கான ஸ்பேஸ், அதுக்கப்புறம் டெலிவரி முடிஞ்சு அவங்க மதர் அண்ட் கிட். ஏன் நான் இந்த ஸ்டேபிள் இப்போ காட்டுறேன்னா, எனக்கு வந்து லாட் ஆஃப் பீப்புளோட क्वेश्चंस வருது. நீங்க ஸ்டேபிள் எப்படி வச்சிருக்கீங்க, அதுல எப்படி ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறீங்க, ஒருத்தருக்கு நம்ம சொல்லி கொடுக்க முடியாது. So I am just showing this is not the perfect example of a stable. இருந்தாலும் நாங்க எப்படி பண்ணியிருக்கோம். If anybody can want to take any idea from it, they can take. So இங்க மேர் ஸ்டேபிள்ஸ், இங்க தான் ஸ்டாலியன் ஸ்டேபிள். இது ஸ்டாலியன் ஸ்டேபிள். இங்க எல்லா இடமும் சிசிடி கவர்ட் தான். ஸ்பெஷலி இந்த பிரெக்னன்ட் மேர்ஸ்க்கும் மெயினான ஸ்டாலியன்ஸ்க்குலாம் கண்டினியூஸ் ஒரு கண்டினியூஸா நாங்க வாட்ச் பண்ணிட்டே இருப்போம். நானும் அக்காவும் எங்க இருந்தாலும் உலகத்துல எங்க இருந்தாலும் ஃபர்ஸ்ட் எந்திரிச்ச உடனே பாக்குறது சிசிடிவி. அதுக்கப்புறம் தான் நாங்க நெக்ஸ்ட் ஒர்க்கே ஆரம்பிச்சோம். டுடே டெக்னாலஜி இஸ் தேர் and then you have some good people with you. ட்ரஸ்ட்வர்த்தியான ஆளுங்க. அவங்கெல்லாம் நீங்க போன வாட்டி வந்த போதும் அதே ஆளுங்களை பார்த்தீங்க. இப்போ ராஜஸ்தான்ல இருந்து வந்தவங்களா இருந்தாலும் சரி, லோக்கலா ஆளுங்களா இருந்தாலும் சரி, எல்லாருமே நமக்கு ஒரு ஃபேமிலி மாதிரி. We are making sure that horses இருந்தாலும் இங்க இருக்கிற ஆளுங்களா இருந்தாலும் everybody is like our family. We are all equal. That's all. That is we are doing our சேவை. அந்த டேபிள் கட்டும்போது டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம் எப்படி கட்டலாம். We didn't compromise on anything. We thought if we are staying, we need some basic necessities, right? Accordingly we did this one. They will be having a basic necessity. So
we started like that. அதான் இந்த அளவுக்கு லாஸ்ட் இயர்ல இருந்து இந்த வருஷம் பார்க்குற ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனோட நம்ம பார்க்க முடியும். நீங்க பாத்தீங்க இன்னைக்கு இப்போ ஒரு 4-5 மேர் கவரிங்க்கு வந்திருக்கு. அதாவது நார்த்ல இருந்து ஒரு மேர் வந்திருக்கு, பெங்களூர்ல இருந்து ஒன்று வந்திருக்கு, பாக்கி 2 பொள்ளாச்சி அந்த சைட்ல இருந்து வந்து, ஒன்னு கேரளால இருந்து வந்து. என்ன ஸ்டாலின் நம்ம ஸ்டாலின்ல வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் ஸ்டாலினா ஆடியன்ஸ் பார்த்து எந்த ஸ்டாலினுக்கு வந்து கவர் பண்றதுக்காக எல்லாரும் விரும்புறாங்க, எதை மோஸ்டா ப்ரிஃபர் பண்றாங்க? டிபெண்டிங் ஆன் த மேர். இப்போ சிலதெல்லாம் இப்போ நுக்ரா கொண்டு வராங்கன்னா நுக்ராக்கு தானே போகணும். சுல்தானோட பெட்டர் நுக்ரா இந்த ரீஜன்ல எங்கேயும் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். இஃப் யூ வாண்ட் டு கோ ஃபார் கிரே, ஐ திங்க் தேவ்ரத் இஸ் ஒன் ஆஃப் த ஃபைனஸ்ட் கிரேஸ் இன் த region. Black போனோம்னா ராஜ் பிரின்ஸோட பெட்டர் ஹார்ஸ் இன்னைக்கு இந்தியாலேயே இல்லை. ப்ரீமியம் ஸ்டாலியன் இன் மார்வாடி வேர்ல்ட் டுடே. அது இல்லாமல் பஞ்ச்கல்யாண் மாதிரி ஒரு இதுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ஆஸ்கார் 9 ஷோ வின்னர் என்டையர் இந்தியாலே அவன் வின் பண்ணியிருக்கான். அதுவும் இல்லை ஒரு குமேத் கலர் ஆப்ஷன் வேணும்னா உங்களுக்கு விராட் இருக்கான். விராட் செஸ்னட் தாங்க, குமேத்துங்களா? செஸ்னட். ஐ மீன் குமேத் அந்த கலர் பேசிக்கலி ப்ரௌனிஷ் கலர். அப்போ ஹிஸ் லைன் ஹி இஸ் ஆல்சோ த்ரோனாஸ் grandson. No, side by Drona basically. Side by Drona. இந்த இடத்துல வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த கலர் ஸ்டாலியன் வேணுமோ அந்த கலர் ஸ்டாலியன் சூஸ் பண்ணி உங்க மேர் எந்த மேரோ அதோட கன்ஃபர்மேஷன், அதோட ப்ரொஃபைல், அதோட கலர் பார்த்து வாட் யூ வாண்ட் டு கவர் அந்த ஸ்டாலியன் வச்சு நீங்க கவர் பண்ணுங்க. லாஸ்ட் அண்ட் நோன் விட்டுட்டீங்க வெரி பை. சூப்பர் ஸ்டார் புதுசா ஒரு ரேர் ஆன்டிக் பீஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஆமா, காட்டியாவாடி. அது காட்டியாவாடி வேற. இப்போ இங்க காட்டியாவாடி இருக்குது, இங்க நுக்ரா இருக்குது, இங்க 4 மேஜரான ஸ்டாலியன்ஸ் நிக்கிறாங்க. So you have a plenty of options. If there is any stud farm, they might have 2-3 stallions. But Marwari, Nukra, Kathiawari எல்லாமே வெச்ச ஒரு ஸ்டட் ஃபார்ம் இன்னைக்கு இந்தியால நீங்க பாத்திருக்கீங்களா இல்ல கேட்டிருக்கீங்களா? ஏதோ ஒரு ஃபார்ம்ல வந்து ஒரு breed வந்து ஸ்பெசிஃபைடா ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. பட் இது எல்லாமே ஒரு ஃபார்ம்ல இருக்கிற மாதிரி, அதுவும் சவுத் இந்தியாவில் அண்ட் தட் டு இன் இந்தியா. நானும் எவ்வளோ நார்த் இந்தியன் ஃபார்ம்ஸ்க்கு போயிருக்கேன், என்னோட எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் அங்கே இருக்காங்க, நான் யாரையும் விசிட் பண்ணியிருக்கேன். பட் இந்த மாதிரியான ஒரு யூனிக் கலெக்ஷன் இங்கே கிடையாது. அண்ட் எங்களுக்கு வந்து இப்போ நம்ம குஜராத்தில் குதிரை வைக்கணும். இப்போ ஆஸ்கார் குஜராத்தில் போனால் கவரிங்க்கு ஒரு ஷோக்கு போனால், அப்போது அங்கே போகும்போது அவனோட கவரிங் ஃபீஸ் 80,000 rupees. இங்கே வரும்போது நம்ம சார்ஜ் பண்ணுறது 35,000-40,000 rupees. ராஜ் பிரின்ஸ்க்கு எவ்வளோ சார்ஜ்? ராஜ் பிரின்ஸ்க்கு 40,000 சார்ஜ். மற்ற எல்லா ஸ்டாலியன்ஸ்க்கும் பிட்வீன் 30 and 35. நம்ம காட்டியாவாடி சர்தாஜ் வந்து இப்போ ப்ரமோஷன், ஏன்னா அது அவ்வளோ ப்ரமோஷன் ஸ்டேஜ், ஏன்னா இப்போதான் இன்ட்ரோடியூஸ் பண்றோம் ஒரு பியூர் காட்டியாவாரை. அதனால we want some good mares for him. I am looking for some good mares to come and cover with him. அதனால 15,000 rupees அவனோட கவரிங் ஃபீஸ் வச்சிருக்கோம். இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் நடத்துறதுக்கு lakhs and lakhs of expenses இருக்கு. இதுலேருந்து சம்பாதிச்சு வீட்டுக்கு கொண்டு வரலாம் முடியாது. இது ஒரு பேஷனுக்காக பண்ணலாம். ஏன்னா நீங்க சொல்றத பார்த்தா வருஷம் இதுக்கே வந்து தனியா ஒரு 36-37 லட்சம் ரூபாய் எடுத்து வைக்கணும். பட் இதனால எங்களுக்கு கிடைக்கிற ஒரு ஜாய், ஒரு ஹாப்பினஸ். இப்போ எங்களோட மெயினான ஹாப்பினஸ் என்னன்னா that we are able to contribute to bring a better quality of breed standards in this region. நம்ம ஸ்டாலியன்ஸை வச்சு கவர் பண்ணி நல்ல குட்டி எடுத்திருக்காங்க. அதை பார்க்கும்போது ஒரு பெரிய satisfaction. Slowly from a person who is owning a horse, in the next 2 to 3 years we want to become a breeder. அந்த மாதிரி ஒரு லெவல் போகணும். பிளஸ் எங்களோட இங்க 12 mares இருக்குது. அந்த 12 mares நம்ம ஸ்டாலியன்ஸை வச்சு கவர் பண்றோம். So when you come here, நீங்க ஸ்டாலியனையும் பார்க்கலாம், மேரையும் பார்க்கலாம், அதோட குட்டியும் பார்த்து எடுத்துட்டு போகலாம். அங்கேயே நேர்லயே பார்த்து. இப்போ நார்த் இந்தியா போறீங்க, அவன் சொல்லுவான் இதை காலாகாண்டா வச்சு கவர் பண்ணியிருக்கோம், இல்ல இதை வச்சு கவர் பண்ணியிருக்கோம். கவர் பண்ண எதை வச்சு கவர் பண்ணியிருக்கானோ அவனுக்கும் தெரியாது. இந்த மேர் இந்த லைன் அந்த லைன் என்னவாங்க, அது யாருக்கு தெரியும்? ஸோ எவ்ரிபடி இஸ் ஃபேக்கிங் சோ மெனி திங்ஸ் இன் திஸ். பட் அட்லீஸ்ட் இங்க வந்தா நீங்க டைரக்டா பார்த்துட்டு அந்த பேசிஸ்ல யூ கேன் மேக் எ டிசிஷன். டேக் தம். கரெக்ட். இங்க நமக்கு ஒரு வருஷத்துல நம்ம ஒரு 8 to 10 foals பிரீட் பண்றோம். அதுல இப்ப 4-5 foal நார்த் இந்தியாலே சேல் ஆச்சு. ஏன்னா குஜராத்ல நமக்கு ஒரு பேஸ் இருக்கிறதுனால if I get a decent price here, நாங்க இங்க சேல் பண்ணுவோம். இப்போ கிடைக்கலாட்டி we will decent price என்ன ரேஞ்ச்? 4-5 lakhs. 4-5 lakhs ல இருந்து. ஓகே. and up to 14-15 lakhs. இப்போ நாங்க ஒரு filly ராஜ் பிரின்ஸ் ஓட சேல் பண்ணோம். அது நார்த்ல வந்து 14 lakhs போச்சது. அது ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட். இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் if we can cover our expenses in a year by doing some covering, ஒன்னோ ரெண்டோ நல்லா சேல் நடந்தது, we are more than satisfied. The thing is இங்க வரும்போது நமக்கு கிடைக்கிற அந்த ஒரு சந்தோஷம், இதுல இருந்து பணம் சாணி தான் வருது வேற. But for us that is a great level of satisfaction. நீங்க பாத்தீங்க எவ்வளவு இன்வால்வ்டா இருக்கோம் நாங்க இதுல, எவ்வளவு ஹாப்பினஸ் இருக்குது. இல்ல ஒவ்வொரு விஷயம் ரொம்ப பார்த்து கனெக்ட் பண்ணி. மார்னிங் வந்து எங்களுக்கு இந்த ஃபார்ம் லைஃபே ரொம்ப பிடிக்கும். மார்னிங் early மார்னிங் எழுந்திச்சு அந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குது. இதுல as he said business கிடையாது, passion. ஹார்ஸ்ங்கிறது ஒரு passion தாங்க. ஹரி பாய்
ஸ்ரீஹரி ஃபார்ம்ஸோட உங்களோட சூப்பர் ஸ்டார் ஸ்டாலினா? இது இந்தியாவோட pride. Why should I say எங்களோட pride? It is the pride of India. இவனை பார்க்கிறதுக்கு I have people coming from all over India and he is like a superstar in the Marwari horse world. ஏன்னா அவனோட ஒரு ப்ரொஃபைல், அவனோட ஒரு நேச்சர், அவனோட அந்த ஓவரால் இருக்கிற லெங்த், பியூட்டி, நெக், அந்த ப்ரொபோர்ஷன்ஸ் எல்லா இடத்துலயும் and an height which is actually of a basic good Marwari horse. True Marwari character. அது வந்து there are not many horses who are having that and he is pretty aggressive. Aggressive in a sense that அவனுக்கு எல்லாரோட கேரக்டர் பிடிக்காதவங்க நிக்க விட மாட்டான். இந்த மாதிரி ஒரு ஸ்டாலின் ரெடி பண்றதுக்கு எவ்வளவு டைம் எடுக்கும்? இதுக்கு என்னென்ன ப்ராசஸ்ங்க? இந்த மாதிரி ஒரு ஸ்டாலின் வந்து நல்ல ப்ராப்பரான வெயிட், மசில், ஓவரால் க்ரூமிங் பண்றதுக்கு எவ்வளவு டைம் எடுக்கும்? என்னெல்லாம் நீங்க இன்புட்ஸ் இதுக்காக பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி ஒரு ஸ்டாலியன் வரணும்னா அந்த மேலே இருக்கிற ஆண்டவன் உங்களை பிளஸ் பண்ணணும். ரெண்டாவது அது உங்க கையில வந்து உங்களுக்கு அமைஞ்சு நிக்கணும்னா அதுக்கு வேற கொஞ்சம் பிளஸிங் கொடுக்கணும். அண்ட் டு மெயின்டைன் ஹிம் லைக் திஸ் ஃப்ரம் வாட் ஹி வாஸ். அவனை வந்து சுத்தமா ஒன்றும் இல்லாம போன்ஸ் மட்டும் ஆக்கி இருந்தாங்க ஒரு காலத்துல. அங்கேருந்து அவனை இந்த லெவலுக்கு கொண்டு வர்றதுக்கு நம்ம குரூம் பவானி has put lot of efforts. அவர் தான் அதுக்காக அவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்காரு. அவரோட பெட்டு, அப்போ அவனோட பவானி தோஸ்துங்க, அவனோட தோஸ்த். அவன் அதை டெய்லி ஒரு 1.5 hour மசாஜ் மார்னிங், அதுக்கப்புறம் ஈவினிங் ஒரு 1.5 hour மசாஜ், அதுக்கப்புறம் வாரத்துல 3 நாள் ஒர்க் அவுட் கொடுப்போம். இந்த மாதிரி ஹார்ஸ்லாம் வந்து அது பேச நினைச்சுன்னா 1 மினிட்டுக்கு என்ன சொல்லும்? நல்ல கொஸ்டின். டே என்னை போட்டு தொந்தர் பண்ணாதரா, என்ன என் பாட்டுக்கு விட்டுறா, எனக்கு வாரத்துல டெய்லி எனக்கு 3 மேர் கொடுறா, நீ சாப்பாடு கம்மி போட்டாலும் பரவாயில்ல, எனக்கு 3 மேர் வேணும்டா டெய்லி அப்படின்னு. மேக்ஸிமம் இவனோட டெம்பரமெண்ட் ரொம்ப, because he is the youngest of all the stallions basically and he has got that and the tufan blood, very hot blood and அந்த எனர்ஜி அந்த எல்லாமே இருக்கு. He is very dangerous if he gets out of control. ஏஜ் என்ன ஆகுது? He is around 5.5 6 இப்போ. 6 years. Just turning a stallion, full stallion. இப்போதான் அந்த prime he is coming. ஆனா இப்போ இங்க இருக்கக்கூடிய எல்லா ஹார்ஸ்க்கும் சோஷியல் மீடியா அக்கவுண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. which one will get more follower? எதுக்கு அதிக ஃபாலோவர் ஆட்டோமேட்டிக்கலி இதுக்கு தான் ஃபாலோவர் வரும். இதுக்கு நம்ம சும்மா ஒரு இது போட்டாலே ஒரு 2000-3000 பேர் பார்ப்பாங்க, கமெண்ட் அடிப்பாங்க. and some of his videos have become more than 500,000 views லாம் போயிருக்கு. இங்க இருக்கிறலையே ஸ்ரீஹரி ஃபார்ம்ஸ்ல எந்த குதிரை உங்களுக்கு வந்து பயங்கர தலைவலி கொடுத்துருக்கு, இருந்தாலும் உங்களுக்கு அந்த குதிரை பிடிக்கும்? தலைவலி எல்லாம் எல்லா குதிரையும் அப்படியெல்லாம் தலைவலி எல்லாம் இல்லை. கொஞ்சம் அவனோட குட்டி குறும்பு பேசிக்கலி, இது யங்க ஸ்டாலியன்ஸ்ல, ஸோ அதுல வந்து அவனுக்கு குறும்பு ரொம்ப அதிகம். அண்ட் இன்னொரு ஸ்டாலியனையும் ஒரு இதையும் அவன் டாலரேட் பண்ண மாட்டான். அவனுக்கு ரொம்ப, அதுவும் அவனோட க்ரூமோ ஹேண்ட்லரும் சரி இல்லாட்டி அவன் கடிச்சிடுவான். he has got that very bad sometimes சிலவங்களை பிடிக்காம இருந்தா he will become a little bit aggressive, but you saw her going so close to him, handling him, me also talking to him, handling him, that way he is good. குறும்பு காட்டுறது, சேட்டை பண்றது, அது ஸ்டாலியனோட எனர்ஜி. ரைட் பண்ணுவீங்களா? இதை பண்ணியிருக்கோம் முதல்ல, பட் பிகாஸ் யூ நோ ஐ எம் ப்ரிப்பேரிங் ஹிம் மோர் ஃபார் ஷோஸ். இப்போதான் ஐ ஃபீல் he has come to a level where we can start showing him. and இப்போவும் நான் ஷோ பண்ண மாட்டேன். ஒரு 6 monthsக்கு அப்புறம் நெக்ஸ்ட் சீசன்ல, தீபாவளி சீசன்ல இருந்து, by then I have a certain image of what I want to see him. அந்த அக்டோபர்ல இருந்து அந்த எல்லா மேலா ஈவென்ட் ஸ்டார்ட் ஆகும். then I want him to be in every ring in India. That is my with Raj Prince. அதுக்கு we are planning.